வணக்கம். சில குழந்தைங்க பற்களை நரநரன்னு கடிப்பாங்க. அது பிரக்சிசம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன காரணங்கள்? விட்டமின் டி டெஃபிஷியன்சி, கால்சியம் டெஃபிஷியன்சி, இதை தவிர ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டு அல்லது செரிபரல் பால்சி அல்லது கிரானிக் ஸ்ட்ரெஸ் உள்ள குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? முதல்ல என்கேஜிங் த சைல்டு. அந்த குழந்தைகளுக்கு ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஆக்டிவிட்டி எவ்வளோ தூரம் கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் பிரெயின் ரிலாக்ஸ் ஆகும். அடுத்ததாக ரிலாக்ஸிங் த சைல்டு. அந்த குழந்தைகளோட உட்கார்ந்து பேசணும். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணணும். அதோட ஸ்டோரி டெல்லிங் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவங்களுக்கு நல்ல பிரெயின் ரிலாக்ஸ் ஆகும். மூன்றாவதாக மோட்டிவேட்டிங் த சைல்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுடைய பிளஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை நம்ம சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, கிஸ் பண்றது, கிளாப் பண்றது, அதே மாதிரி பண்ணும் பொழுது அவங்களுடைய பிரெயின்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது பிரெயின்ல சுரக்கும். அந்த ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ அவங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனா இருக்கும். நன்றி.